பிசிலாம் வாங்கிட்டோம். ஆனா நான் சொன்ன இஷ்யூஸ்லாம் என்னன்னா OS ஆக்டிவேட் பண்ணாம தான் A2D ல இருந்து நமக்கு பிசி தந்தாங்க அண்ட் இட் ரியலி டிசப்பாயிண்டட் us. ஹலோ மக்களே, வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு டே 6 ஆஃப் ஸ்டார்டிங் a business from scratch. OS ஆக்டிவேட்லாம் இல்லன்றத பார்த்துட்டு A2D சப்போர்ட் டீம் நம்ம கான்டாக்ட் பண்ணோம். பட் நெக்ஸ்ட் வீடியோல கணேஷ் சப்போர்ட் இருந்தாரு. இந்த ஆஃபர்ஸ் வந்து லிமிடெட் தான், அப்பப்போ தான் வரும். எப்போலாம் அந்த ஆஃபர் அவைலபிளா இருக்கோ அப்போலாம் பில் பண்ற பிசிக்கு மட்டும் தான் அந்த ஆஃபர்னு சொல்லிட்டாங்க. சோ இதை பெரிய விஷயமா மாத்தாம நாங்களே விண்டோஸ் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டோம். ஸ்பெசிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ட்ரி லெவல் எடிட்டிங் பிசி தான் பில் பண்ணியிருக்கோம். Intel i5 12400 6 core 12 thread ப்ராசஸரும், MSI Pro H610M S Wi-Fi DDR4 மதர்போர்டும், ADATA 8GB ல 3200 MHz RAM, டோட்டலா 16GB RAM, XPG 512GB NVMe Gen 4 SSDயும், Innova 110 Black Cabinetம், Thermaltake ல 550 watts SMPSம், ஸ்டாக் கூலரும் யூஸ் பண்ணிருக்கோம். MSI Pro MP251 24-inch IPS மானிட்டரும் யூஸ் பண்ணிருக்கோம். நம்ம பேஜ்ல செகண்ட் வீடியோல இருந்து எல்லாமே இந்த பிசில தான் எடிட் பண்ணது. சோ நோ இஷ்யூஸ் இப்போ வரைக்கும். தேங்க்யூ A2D PC Factory. நீங்க நம்ம கிட்ட ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் கூடிய சீக்கிரமே ஓப்பன் ஆக போகுது. சோ கண்டிப்பா ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய்.